வெல்கம் பேக் டு அவர் சேனல். ரொம்ப நாள் இந்த ஸ்பாட்டை கவர் பண்ண சொல்லிட்டு நினைச்சிட்டே இருந்தேன். பட் சென்னைக்கு அவுட்டர் 30 கிலோமீட்டர் தாண்டி போனோம். போகும்போது யோசிச்சு தான் போனேன். ஆனால் போனது கண்டிப்பாக வருத்துதாங்க. ஸோ அதை பற்றி தான் இந்த வீடியோ பார்க்க போகிறோம். சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லெட்ஸ் கெட் இன்டு வீடியோ. ஆமாங்க, இந்த மகேந்திரன் டீ ஸ்டால் தான் கரெக்டாக பார்த்தீங்கன்னா எண்ணூரில் லொக்கேட் ஆகிருக்கு. நாங்கள் பார்த்தீங்கன்னா விடிய காலம் ஒரு 5 மணிக்கு ரீச் ஆயிருப்போங்க கடையை. அப்போ நம்ம வீட்டில் இருந்து எத்தனை மணிக்கு கிளம்பிருக்கோம் பார்த்துக்கோங்க. ஸோ ஆல்ரெடி எல்லாருக்குமே ஒரு 30 கிலோமீட்டர் மேலே வரும். இங்கே ஃபேமஸ்னா நானும் சிக்கன் கிரேவியும் தான். நாங்கள் போனது சாட்டர்டேனால எங்களுக்கு பார்த்தீங்கன்னா மட்டன் பாயாவும் இருந்துச்சு. ஸோ ஒரு சிக்கன் கிரேவி, மட்டன் பாயா, நான், பட்டர் நான் எல்லாமே வாங்கியாச்சு. ஃபுட்டு பார்த்தீங்கன்னா குவான்டிட்டி வைஸும் குவாலிட்டி வைஸும் சாட்டிஸ்ஃபைட் பண்ணிச்சு கொடுக்குற ப்ரைஸுக்கு. ஃபைனலாக ஒரு ஸ்வீட் நானோட முடிச்சோம். எல்லாரும் ஒன்ஸ் ஒன்னா ட்ரை பண்ணி பார்க்கலாம். பட் இது எவ்வளோ தூரம் சாப்பிடணும்னு கேட்டிங்கன்னா அது ரெக்கமெண்ட் இல்லை. 10-4க்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா இதோட வேற பிரான்ச் இருந்துச்சு, அங்கே வேணா ட்ரை பண்ணி பார்க்கலாம். பட் 5 o'clock நான் அந்த கடையை சுற்றி நல்ல க்ரௌடை பார்த்தேன். நீங்கள் யாராச்சும் ட்ரை பண்ணிருந்தீங்கன்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் நான் எவ்வளோ தூரம் போகிறது சாப்பிட்றதுக்கு மட்டுமா நினைச்சேன். பட் அங்கே வந்து நான் சாப்பிட்றதையும் தாண்டி அந்த ஊர் ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. மார்னிங் கொஞ்சம் ரிலாக்ஸாக பீச்சில் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு அங்கே தான் கிளம்பியாச்சு. See you next video. Love you. Take care. Bye.